மைண்ட்ல இருக்க ஐடியாஸை எப்படி ஸ்கிரீன் பிளேவா டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியலையா? டேக் ஓகே நடத்துற ஸ்கிரீன் ரைட்டிங் ஒர்க் ஷாப்ல உங்க மைண்ட்ல இருக்க எல்லா ஐடியாஸ்க்கும் எப்படி ஷேப் கொடுத்து ஸ்கிரீன் பிளேவா கன்வெர்ட் பண்றதுன்னு டீடைல்டா 10 hours கோர்ஸ்ல சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாம நிறைய பிராக்டிகல் எக்ஸசைஸும் கொடுத்து 4 weeksல உங்களை ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஸ்கிரிப்டும் எழுத வைக்கிறாங்க. இது வரைக்கும் 120 பேருக்கு மேல ஸ்கிரீன் ரைட்டிங் ஒர்க் ஷாப்ல ஜாயின் பண்ணி பெனிஃபிட்டும் ஆகிருக்காங்க. நீங்களும் ஸ்கிரீன்ல தெரியுற வெப்சைட்டை கிளிக் பண்ணி உங்களோட ஸ்கிரீன் ரைட்டிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க. லியோவுக்கு நம்ம ஒரு ஸ்பாய்லர் ஃப்ரீ ரிவ்யூ கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ப்ரோ இந்த படத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை எப்படி அட்ரஸ் பண்ணலான்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. யூஸ்வலாக நம்ம பண்ணுறது தான் அது. நம்ம லியோவோட ரிவ்யூலையுமே ஸ்பாய்லர் இல்லாமல் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதால தான் நிறைய விஷயங்களை இன்டெப்த்தாக வந்து பேச முடியல. பட் இந்த வீடியோவில் இன்டெப்த்தாக லியோவில் என்னென்ன விஷயங்களை எப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லி பேச போகிறோம். இந்த வீடியோ படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4 to 5 daysக்கு அப்புறம் தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் ஸ்பாய்லர்ஸ் ஒரு பெரிய விஷயமா இருக்காதுன்னு நம்புகிறோம். பட் ஸ்டில் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் தான் படம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஸ்பாய்லர் தேவையில்லை நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை படம் பார்த்துட்டு வந்து பாருங்கள். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்பாய்லர்ஸ் இருக்க போகுது. ஸோ லியோவில் எனக்கு பிடிச்ச விஷயங்களும் நிறைய இருந்துச்சு, எனக்கு ஒர்க் ஆகாத விஷயங்களும் நிறைய இருந்துச்சு. அது ரெண்டுமே என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலில் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bloody sweet. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ல இருந்து ஆரம்பிப்போம். லியோ படத்தில் ப்ராப்ளம்ஸ்னு சொல்லிக்கிறதுக்கு நிறைய இருந்தாலுமே அந்த படத்தை ஓவராலாக பார்க்கும்போது தேட்டரில் நிறைய மொமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒர்க் ஆயிருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. அப்படிப்பட்ட மொமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஹைனா சீக்வன்ஸ். ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு வைல்ட் அனிமலை வந்து படத்தில் வச்சு ப்ளே பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய படங்கள் நம்ம அப்படி பார்க்கல. ஸோ அப்படி அயனாவோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அதில் விஜய்க்குன்னு தனியாக தளபதிக்குன்னு சொல்லி ஒரு ஸ்லோ மோஷன் ஷாட்டோ இல்லை வந்து அவரை வந்து க்ளோரிஃபை பண்ணுற மாதிரியான ஷாட்டோ இல்லாமல் ரொம்ப கதையோட நேச்சுரலாக வந்து அந்த சீக்வன்ஸை எடுத்தது, நம்ம ஊர்லேயுமே அந்தளவுக்கு விஎஃப்எக்ஸை ஃபுல் ஆஃப் பண்ணதுன்னு சொல்லி அந்த அயனா சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அதுக்கு சுப்பிரமணியன் பேர் வச்சு அதுக்கு ஒரு ப்ராப்பரான பே ஆஃப் கொடுத்தது எல்லாமே கொஞ்சம் வந்து நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ண மாதிரி இருந்தாலுமே படமாக பார்க்கும்போது அதெல்லாமே நல்லா ஒர்க் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ரெண்டாவது அந்த கஃபேவோட ஃபைட் சீக்வன்ஸ். அந்த கஃபேல எப்பயும் போல் லோகேஷ் கனகராஜ் அந்த ரெட்ரோ சாங்ஸை யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், அந்த கருப்பாயி சாங்க்கு வந்து விஜய் டான்ஸ் ஆனதாக இருக்கட்டும், அதெல்லாம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பட் ஒரு லெவலில் அந்த கஃபே சீன்லேயுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த சாங்கை வந்து ஒரு 2.5 minutes 3 minutes ஃபுல் சாங் ப்ளே ஆகும். அவ்வளோ நேரம் இல்லாமல் நடுவில் கட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சின்ன தாட் இருந்துச்சு. பட் மற்றபடி எனக்கு அந்த கஃபே ஃபைட்டோட ஸ்டேஜிங், அந்த ஆக்ஷன் பிளாக் மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன்னு சொல்லலாம். கடைசியில் மிஷ்கின் வந்து சாக்லேட் காஃபி அப்படின்னு கேட்குறது முதற்கொண்டு அந்த சீன் எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தேட்டரில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஃபைட் சீக்வன்ஸாக வந்து எனக்கு பட்டுச்சு. அண்ட் அந்த சீன் ஒர்க் ஆனதுக்குமே தளபதி வந்து பையன்கிட்ட பிக்சர் யோர் செல்ஃப் அப்படின்னு சொல்லி ஒரு சீன் சொல்லி அதுக்கு அவரை யோசிக்க விட்டது, அதுக்கப்புறம் அவரே இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுன்னு சொல்லி அந்த பிக்சர் யோர் செல்ஃப் கான்செப்ட் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. படத்தோட பார்க்கும்போது அது எல்லாமே வந்து ஓகே இப்போ விஜய் என்ன பண்ண போகிறார், ஒரு சிமிலர் சுச்சுவேஷனில் இருக்கார், என்ன பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸாக இருந்துச்சு. அண்ட் இந்த படமே வந்து பார்த்திங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து இது 100% என்னோட படம், இதில் வந்து நீங்கள் தளபதியை பார்க்காத ஒரு விதத்தில் பார்ப்பீங்க, புதுசான ஒரு மோடில் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை வந்து என்னால் ஒரு சில சீக்வன்ஸில் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு சீக்வன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த போலீஸை வந்து கழுத்தை பிடிச்சி தூக்குற அந்த சீனில் வந்து ஒரு நாக்கெல்லாம் கடிச்சிக்கிட்டு அவனை தூக்குற ஷாட் வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்காக யோசிக்கும் போது இதெல்லாம் எப்படிப்பா நியாயம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும், இதெல்லாம் என்ன லாஜிக்குன்னு தோணும். பட் ஸ்டில் அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு அதை சினிமாவாக பார்க்கும்போது அதில் விஜயோட ஆக்டிங்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு வெறி பிடிச்ச ஒரு ஆள் மாதிரி அவர் பிஹேவ் பண்ணது அதெல்லாமே இந்த படத்தில் வந்து டோட்டலாக வேறு ஒரு விஜயை வந்து நம்மளால் அதிகமாக ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அது அந்த சீனில் வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆயிருந்துச்சு. அண்ட் இன்னொரு இடம் நல்ல படத்தில் சூப்பராக ஒர்க் ஆனது, இன்டர்வலுக்கு முன்னாடி அர்ஜுன் வந்து லியோ தாஸோட ஃபோட்டோ எல்லாருக்கிட்டையும் காமிச்சதுக்கப்புறமா அந்த பேடாஸ் சாங் ஸ்டார்ட் ஆகிற இடம் கரெக்டாக அந்த கண்ணாடியை உடச்சி அந்த ஃபோட்டோ ரிவீல் ஆகும்போது அந்த பேடாஸ் சாங் ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக அப்படியே கரெக்டாக போய் இன்டர்வலில் அந்த பிளடி ஸ்வீட்னு முடிகிற இடம் வந்து அந்த சாங்கோட பிளேஸ்மெண்ட்டே எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக ஒர்க் ஆயிருந்துச்சு. ஆனால் அதில் கூட ஒரு சின்ன இடத்துல கரெக்டாக பேடாஸ்ன்னு வரும்போது விஜயை காமிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சின்ன தாட்ஸ் இருந்துச்சு. எடிட்டிங்கில் கரெக்டாக வந்து அந்த ஹை மொமெண்ட் சாங்கில் வரும்போது வீடியோலேயே ஒரு ஹை மொமெண்ட் நம்ம எதிர்பார்ப்போம்ல, அது வந்து கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் அதுவுமே எனக்கு ஓவராலாக ஒரு நல்லா ஒர்க்கான ஒரு மொமெண்ட். அண்ட் செகண்ட் ஹாஃபில் வந்து எனக்கு நிறைய ஒர்க் ஆகாத மொமெண்ட்ஸ் இருக்குது. பட் அதில் சூப்பராக ஒர்க்கான ஒரே ஒரு சீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷா அண்ட் விஜயோட அந்த கான்வர்சேஷன் சீன். ரொம்ப எமோஷனலாக விஜய் வந்து அழுது பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். பர்ஃபார்மராக விஜய் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும், அண்ட் அதில் ஏன்டா இப்படி பண்ணுறாரு, இப்போ படம் பார்த்துட்டு இருப்பீங்க எல்லாருக்கும் தெரியும், லியோவும் பார்த்தியும் ஒன்று தான் சொல்லிட்டு. ஸோ
எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோ, நம்ம பசங்க இந்த குழந்தைங்க இந்த குடும்பம் உடஞ்சிருமோன்ற ஒரு பயத்தில் அவரோட அந்த பேசுகிற விதம் எல்லாமே வந்து செகண்ட் டைம் பார்க்கும்போதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஒரு பர்ஃபார்மன்ஸாகவுமே அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதிலேயே வந்து ஒரு 2 லிப் லாக்லாம் வரும். அதெல்லாம் ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம வந்து தளபதி படத்தில் பார்க்காத விஷயங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த படத்தில் லைக் பண்ண விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். பட் இதை தாண்டி எனக்கு ஒர்க் ஆகாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன் வாங்க. இந்த படத்தில் ஒர்க் ஆகாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பேச ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை பற்றி தான் நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா அதில் தான் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகவே இல்லை. ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த லியோ அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட இன்ட்ரோலேருந்தே ஆரம்பிப்போமே. எனக்கு அந்த இன்ட்ரோ சீக்வன்ஸில் வரக்கூடிய ஃபைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரியே இல்லை. ஏன்டா லோகேஷ் கனகராஜ் படம்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆக்ஷன் இருக்கும்னு நமக்கு தெரியும். பட் அந்த ஆக்ஷன் ரொம்ப கிரவுண்டடாக இருக்கும். ரொம்ப ரியலிசம் அதில் ஆட் ஆகியிருக்கும். உண்மையிலேயே ஒரு சண்டை நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த ஃபைட் சீக்வன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து ஏர்லேயே ஒரு 10 செகண்டுக்கு வந்து சுற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து என்னடா லோகேஷ் கனகராஜ் நீயாப்பா இதெல்லாம் எடுத்த அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இன்ட்ரடக்ஷனே வந்து நமக்கு கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அங்கேருந்து ஆரம்பித்து அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அவருக்கும் அந்த மடோனா செபாஸ்டியனுக்கும் இருக்கக்கூடிய டைலாக் டெலிவரி அதெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து என்னப்பா டைலாக் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. லைக் வாய்ஸ் மாடுலேஷனில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அது அந்த மாடுலேஷன் நல்லா இருந்துச்சு. பட் டைலாக்ஸாக அவங்க பேசினது, மடோனா செபாஸ்டியன் வந்து கரெக்டாக சாகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு குழந்தைங்களே கொள்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சீக்வன்ஸ்லாம் ப்ராப்பராக வந்து உட்காராத மாதிரியே ஒரு ஃபீலாக வந்துருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் சரியாக புரிஞ்சிக்கவே முடியல. ஜஸ்ட் ஒரு 3 சீனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளாஷ்பேக்கை கடந்து வராங்க. அப்படி இல்லாமல் ஆக்சுவலாக அப்பாவுக்கும் பையனுக்கும் என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குது, பையன் இந்த பிஸ்னஸை பிடிச்சி தான் உள்ளே இருக்கானா இல்லை அப்பாக்காக தான் இந்த வேலையை பார்க்குறானா, இப்படின்ற மாதிரியான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக டிஃபைன் பண்ணியிருந்தாங்கன்னா ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். அண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹை பாயிண்ட்டே மடோனா செபாஸ்டியனை சாகடிக்கிறது தான். அங்கே தங்கச்சி இறந்துட்டா, எல்சா செத்துட்டா அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் லியோ வந்து பார்த்தியாக மாறுற அந்த கேரக்டர் ஆர்க்கே நடக்க போகுது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த எல்சாக்கும் லியோக்கும் என்ன மாதிரியான எமோஷனல் கனெக்ஷன் இருக்குது? ஒரு பாட்டில் 2 பேரும் ஒன்றா டான்ஸ் ஆடினாங்களே தவிர மற்றபடி அவங்க 2 பேருக்குள்ள ஒரு சீனே நம்ம எதுவுமே பார்க்கல. மேபி அங்கே ஒரு சீன் காமிச்சிருந்தா அவங்க 2 பேருக்கும் இருக்கக்கூடிய எமோஷனல் கனெக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரிஞ்சிருந்தா எல்சா சாகும்போது லியோ எடுக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆர்க்கை நம்மளால் வந்து புரிஞ்சிருக்க முடியுமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். இப்போ நிறைய பேர் சொல்லலாம், ப்ரோ ஆல்ரெடி படம் 2.25 ஹவர், இதுக்கு மேலே வந்து ஒரு சீன் வந்து எல்சாக்கு வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக இந்த படத்தில் வைக்க முடியும். ஃபைட் சீக்வன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலாங்கேட்டடாக வந்து கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் வந்து ரொம்ப நேரம் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் ஈஸியாக ட்ரிம் பண்ணி இந்த மாதிரி எமோஷனல் வேல்யூஸ்க்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருந்தாங்கன்னா படத்தில் நம்மளாலையும் கனெக்ட் பண்ணி அந்த லியோன்ற கேரக்டரை பெட்டராக புரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் படத்தில் வந்து பழசாக யோசிக்காமல் ரொம்ப பழசாக யோசித்த ஒரு மொமெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டனி தாஸ் வந்து எல்சாவை சாகடிக்கிற அந்த ஒரு மொமெண்ட். எவ்வளவோ ரீசன் வச்சுருந்துருக்கலாம், லியோவை சாவடிக்கிறதுக்கு கூட எவ்வளவோ ரீசன் வச்சுருந்துருக்கலாம். பட் அதெல்லாம் இல்லாமல் அந்த ஜோசியும் ஆருடும் அப்படி கொண்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் வந்து டோட்டலாக வந்து ஆஃப் கலரில் இருந்துச்சு. படம் ஃபுல்லாக வேறு மாதிரி ட்ராவல் ஆகிட்டுருக்கு. திடீர்னு அங்கே வந்து நரபலி கொடுக்கறது, இந்த விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் புதுசாகவோ இல்லை ரொம்ப நாள் பார்க்காத ஒரு விஷயத்தை திருப்பி தமிழ் சினிமாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் நம்பியிருப்பாருன்னு சொல்லி நினைக்கிறேன். பட் அது டோட்டலாக வந்து அவங்க நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக தான் ஒர்க் ஆயிருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, பார்த்து யாருக்குமே வந்து என்னையா படத்தில் என்னமோ வேறு மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு சீக்வன்ஸ் வருதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாமே ரொம்ப இன்னும் கொஞ்சம் வந்து ரைட்டிங்கில் அங்கெல்லாம் வேறு மாதிரி கொண்டு போயிருந்தால் சூப்பராக ஒர்க் ஆகிருக்குன்ற ஒரு ஃபீல் தான். ஏன்னா சஞ்சய் தத் மாதிரி, அதாவது ஆண்டனி தாஸ் வந்து தன்னோட பிள்ளையவே சாவடிக்கிறதுக்கு எவ்வளவோ ரீசன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கலாம். கதையாக வந்து எவ்வளோ விஷயங்கள் அங்கே ஃப்ரேம் பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு டோட்டலாக வந்து நரபலின்னு கொண்டு போனது எல்லாமே டோட்டல் டர்ன் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் கூட வந்து நம்ம மன்னிச்சிடலாம். சரி ஓகே, ரைட்டிங்கில் வந்து இது ஒர்க் ஆகும்னு சொல்லி நினச்சிருக்காங்க. பட் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதெல்லாம் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கலாம். ஒரே ஒரு விஷயத்தை மொத்தம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அனுராக் கஷ்யப் எதுக்கு அவர் படத்தில் லிட்டரலாக 10 செகண்டு தான் அவர் வந்து ஃப்ரேமில் வராரு. அந்த கேரக்டரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அட்டு பழசான ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். அந்த மாதிரி லைக் நான் இருக்க வேண்டிய இடத்துல அவன் இருக்கான் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். உடனே வந்து விஜய் வந்து போட்டுருவார். ரொம்ப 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 ஜெனரிக்கான ஒரு ரைட்டிங். எவ்வளோ சினிமாவில் அதை பார்த்துருக்கோம் இந்த மாதிரி ஒரு சீனை. சரி பரவாயில்ல, அது பல சினிமாவில் பார்த்துருந்தாலும் அதில் ஸ்டேஜிங்கில் ஏதாச்சும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி ஏதாச்சும் ஒன்று அதில் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம். டோட்டலாக வந்து அந்த ஒரு சீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டுமொத்த ஃப்ளாஷ்பேக்குமே வந்து குழி தோண்டி புதைச்சதுக்கு அந்த அனுராக் கஷ்யப்போட ஒரு சீனும் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போது அனுராக் கஷ்யப்புங்கிறது சென்னை சிட்டியை தாண்டா எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அது தெரியாமல் இருந்து பார்க்குறவங்களுக்கு கூட என்னடா இந்த சீன் எதுக்காக இப்போ போட்டு தரலாம், என்ன பண்ணாங்க ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. நம்மள மாதிரி அனுராக் கஷ்யப் யாருன்னு தெரிஞ்சவங்களுக்கு இவரை கூட்டிகிட்டு வந்து ஏன்டா இங்கே வச்சிங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல். மேபி இதெல்லாம் லியோ 2 இல்லை விக்ரம் 2 கைதி 2 இந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு எல்ஜிவில் பின்னாடி இருக்க இடத்துல வந்து ஒரு கனெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரினா கூட பரவாயில்ல, மன்னிச்சிடலாம். பட் ஸ்டில்
இல்லை மொத்தமாகவே இந்த லியோவில் காமிச்ச இந்த ஸ்பேஸ் தான் இவங்க தான் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கேரக்டர்லாம் தேவையில்லாத ஆணிகள் தான். ஒரு கமர்ஷியல் படம் பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு எப்பயுமே ஒரு முக்கியமான ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தோட வில்லன்ஸ் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம செகண்ட் ஆஃப் சம்பவங்கள்னு சொல்லி ஒரு 2 மாதம் 3 மாதம் மேலே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வில்லன் வந்து எப்படி செகண்ட் ஆஃபில் வந்து வீக் ஆகுறாங்க, அதனால் அந்த படம் எப்படி ஓவராலாக வந்து கொஞ்சம் டல் மொமெண்ட்டை நோக்கி போகுதுன்ற மாதிரி நம்ம மாமன்னன், மாவீரன் அண்டு ஜெயிலர்னு சொல்லி நிறைய படங்களை ரெஃபரன்ஸ் வச்சு நம்ம பேசியிருப்போம். அதே மாதிரியான ஒரு சிமிலரான சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே இந்த படத்துக்குமே நடக்குது. அர்ஜுன், சஞ்சய் தத் இப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. பட் அவங்களுக்கு கதையில் என்ன மாதிரியான கேரக்டர் அவங்களுக்கு எழுதப்பட்டிருக்குன்னே புரிஞ்சிக்கவே முடியல. எதுக்காகடா லியோவை தேடுறீங்க, அவன் லியோன்னு ஒத்துக்கிட்டா என்னடா பண்ணுவீங்க இப்படின்ற எதுக்குமே ஒரு கிளியரான ஆன்சர் இல்லை. ஒரு சில டைலாக்ஸில் வந்து அதை சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. லைக் 22 வருஷத்துக்கு முன்னாடி உன்னோட தங்கச்சிக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் இன்றைக்கி உன்னோட பையனுக்கு நடக்க போகுது, இது எல்லாமே ஓகே. பட் ஏன், என்ன கோல் இதில்? அர்ஜுனுக்கு அவரோட கேரக்டருக்கு என்ன கோல், சஞ்சய் தத்தோட கேரக்டருக்கு என்ன கோல், ஒன்றுமே புரியல. அவங்களாம் எதுக்கு வந்து இப்போ விஜயை தேடி வராங்க, ஏன் வந்து ஒத்துக்கோ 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 ஒத்துக்கோன்னு கேட்டு சாவடிக்கிறாங்கன்னு நமக்கு புரியவே இல்லை. ஒரு லெவலில் நமக்கே வந்து டேய் நீ லியோவாகவே இருந்தாலும் பரவாயில்ல இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா அவனுங்கிட்ட ஆமாடா நான் தான் லியோ அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துடுறான்னு சொல்கிற அளவுக்கு வந்து கடுப்பாயிடுச்சு. திருப்பி ஒத்துக்கோ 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 ஒத்துக்கோனா அதெல்லாமே வந்து ஓவராக வந்து ஒரே லைனில் சும்மா அதே விஷயத்தை திருப்பி கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அர்ஜுன் அண்ட் சஞ்சய் தத்தோட கேரக்டரே வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே வந்து யார் மேலாம் சந்தேகம் இருக்கும் எல்லாருமே போட்டு தள்ளுற ஆள். இப்போ அவங்க வந்து லியோவை போட்டு தள்ள போகிறாங்க, இவன் லியோன்னு தெரிஞ்சால் போட்டு தள்ள போகிறாங்க அப்படின்னா டேய் அவன் லியோன்னு தெரியுதோ தெரியலையோ போட்டு தள்ளுங்களேன்டா, நீங்கள் தான் எல்லாருமே எதுக்கோ சும்மாலாம் சாவடிக்கிறீங்க, அந்த மாதிரி இவனு சாவடிச்சுட்டு போங்களேன்னா அதெல்லாம் பண்ண மாட்டோம். அவன் லியோன்னு அவன் ஒத்துக்கணும், அவன் பொண்டாட்டி முன்னாடி அவன் லியோன்னு ஒத்துக்கணும், எங்கள் முன்னாடி அவன் ஒத்துக்கணும். அப்போ சரி ஒத்துக்கணும் என்ன பண்ணுவீங்க, சாவடிப்பீங்க. டே அது இப்போயே சாவடிக்க வேண்டியதான், அதை நாங்கள் பண்ண மாட்டோம். கேமராமேன் சிரிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவலில் வந்து ஒரே விஷயத்தையே வந்து உருட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாமே ரொம்ப வீக்கான ரேட்டிங்காக நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு ஃப்ளாஷ்பேக்கில் ஒர்க் ஆகியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு 2 விஷயம் படத்தில் இருந்துச்சு. பட் அதுவுமே எனக்கு பெருசாக ஒர்க் ஆகாமல் போச்சு. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாரடி சாங் வந்தப்போ அப்பாடா இந்த பாட்டு ஜாலியாக இருக்கும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் வச்சுருக்காங்கன்னு தெரியும், கமர்ஷியல் வேல்யூ தான். பட் ஸ்டில் அனிருத்தோட சாங் நம்ம ஆல்ரெடி கேட்டிருக்கோம், அந்த பாட்டு பிடிச்சிருக்கு. இப்போ அது கோரியோகிராஃபி எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த பாட்டை ரசிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பாட்டில் எவ்வளோ சொதப்ப முடியுமோ அந்தளவுக்கு சொதப்பி வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த லிரிக்ஸு மில்லி உள்ளே போனால் போதும் கில்லி வெளில வருவான் பாருங்கிறத சென்சாரில் தூக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேறு ஒரு டம்மி லைனாச்சும் போட்டிருக்கலாம். அதை பண்ணாமல் டொட்டான் போட்டு அங்கே ஒரு டோட்டல் டர்ன் ஆஃப். சரி அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரி அந்த டொட்டோயாச்சும் ஃபுல்லாக கேட்க விடுங்கிறானா அதிகம் பண்ண மாட்டாங்க. டக்குன்னு கட் பண்ணி சீன்ஸை உள்ளே வைக்கிறது. டேரக்டர்ஸ்க்கு வந்து இந்த செகண்ட் ஹாஃபில் படம் வேகமாக போயிட்டு இருக்கும் போது ஒரு 3 நிமிஷம் சாங்கை வச்சோன்னா அது ஒரு லேகாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. பட் அந்த சாங்ஸ் எந்த மாதிரியான சாங்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். இதை வந்து டேரக்டர் சங்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருப்பார், என்னோடய படங்களில் செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய டுவர்ட்ஸ் எண்டில் வரக்கூடிய சாங்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஹை பீட்டில் தான் இருக்கும். நான் அங்கே போயிட்டு ஒரு ரொமான்டிக் நம்பரை வைக்க மாட்டேன், ஏன்னா ரொமான்டிக்காக நாங்கள் ஸ்லோவாக கொண்டு போனோம்னா ஆடியன்ஸுக்கு போர் அடிச்சிடும். பட் அதே வந்து ஒரு ஹை நம்பரில் நான் வைக்கிறேன்னா அவனும் அந்த பெப்பியான அந்த மூடுக்குள்ளே வந்துருவாங்க, படத்தோட டெம்போக்கு அது மேட்ச் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த நாரெடி ஒரு ஹை டெம்போவில் தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. அதை 3 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தாலே அழகாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். பட் இல்லை அது வந்து லேகாக ஃபீல் ஆகிடுமோ நினச்சி இவங்க கட் பண்ணி காமிச்சதெல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்போ அந்த பாட்டு வீடியோ சாங்காக யூடியூப்பில் வரும்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம், டெக்னிக்கலாக வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸோட அந்த ஒரு சிங்கிள் டேக்கில் FP மாதிரி ஒரு இதை யூஸ் பண்ணி சுற்றி காமிச்சிருப்பாங்க. அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு டெக்னிக்கலாக. பட் படமாக பார்க்கும்போது அந்த அளவுக்கான ரைட்டிங்கில் அந்த வெயிட்டேஜ் இல்லாததால் நமக்கு படத்தில் அதோட எஃபர்ட்ஸை வந்து நம்மளால் என்ஜாய் பண்ண முடியல. பட் ரைட்டிங்கோட சிங்க் ஆகி அந்த இடம் வந்திருந்ததுன்னா ரொம்ப அதிகமாக என்ஜாய் பண்ணியிருக்க முடியுமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ ஓவராலாக இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை எப்படி யோசிச்சு பார்த்தாலுமே என்னால் வந்து டைஜஸ்டே பண்ணிக்க முடியல. அது எனக்கு ஒர்க் ஆச்சுன்னு என்னால் சொல்லவே முடியல. அது டோட்டல் டர்ன் ஆஃப் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன விஷயங்களை தான் சரி பண்ணியிருந்தாலே ஃப்ளாஷ்பேக்கை ஓரளவுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்க முடியும். பட் அதை தாண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹாஃபில் நிறைய இடங்களில் வந்து கொஞ்சம் வீக்கான ரைட்டிங் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ஸில் ஏறி விஜய் வந்து வருவார். பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்பை விடுற அந்த ஸ்பியரை வந்து இது பண்ணுவான். இது வந்து த்ரிஷா கால் பண்ணி சஞ்சய் தத்தை வந்து என்னை மீட் பண்ணார், அவர் வண்டி வெளியே நிற்குதுன்னு சொன்னோன்னே இப்போ அவங்களுக்கு எந்தவித த்ரெட்டுமே இல்லை, வெளியே கார் நிற்கிது அவ்வளோதான், யாரும் வந்து அவங்களை அடிக்க உள்ள வரல, எதுவுமே நடக்கலை. இது ஆடியன்ஸாக நமக்கு தெரியும். பட் விஜய் என்ன நினச்சிக்கிறாருன்னா ஓகே அங்கே ஒரு த்ரெட் இருக்க போல நினச்சிட்டு அவர் பயந்துட்டு ஓடி வரார். இதுதான் கதையாக இருக்குது. பட் நமக்கு தெரியுது அங்கே த்ரெட்டே இல்லைன்னு. ஆனால் விஜய் கேரக்டரும் பையன் கேரக்டரும் அவ்வளோ அறக்க அடிச்சு பிடிச்சின்னு வர்றது எல்லாமே நமக்கு பார்க்கும்போது டேய் எதுவுமே இல்லாததுக்கு ஏன் இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அந்த காரோட இன்ஜின் வந்து கெட்டு போயிடுமா, அதனால் நைட்டுக்குள்ளே கொடுத்துட்டு டெலிவரின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹார்ஸில் ரைட் பண்ணுறது எல்லாமே
ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக சரி காஷ்மீர் வந்துட்டோம், தளபதியை வந்து குதிரை சவாரியும் பண்ண வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி குதிரையில் ஓட விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாமே இன்னும் கொஞ்சம் பெட்டராக எழுதி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல். அண்ட் அதே மாதிரி ரைட்டிங்கில் செகண்ட் ஹாஃபில் எனக்கு பெரிய டர்ன் ஆஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு எல்சியூ கனெக்ட். எதுக்குன்னே தெரிலங்க, என்னால் அந்த கைதியிலேருந்து வந்தக்கூடிய அந்த நெப்போலியன் கேரக்டரை என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. பட் அதை தாண்டி அந்த விக்ரம்லேருந்து வந்த அந்த கேரக்டராக இருக்கட்டும், அவங்களாம் எதுக்கு கதையில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. எதுக்கு இந்த படம் எல்சியில் இருக்கணும்னே தெரியல. ஆனால் எல்சியூவில் இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ வேலை பார்த்துருக்கலாம். ஏன்னா ராலக்ஸுங்கிறவங்க ஆல்ரெடி கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறவர் தான். ஸோ சஞ்சய் தத்துக்கு மேலே ராலக்ஸ் இருக்காருன்னு காமிச்சிருக்கலாம், எவ்வளவோ பண்ணிடலாம். இன்ஃபினைட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம ட்விட்டருக்குள்ளேயும் இன்ஸ்டாகிராமுக்குள்ளேயும் ஃபேஸ்புக்குள்ளேயும் போனோன்னா, அதுவும் யூடியூப்லலாம் போனீங்கன்னா ஏகப்பட்ட கதை சொல்கிறாங்க, எல்சியூவில் இப்படி ஒரு கதை பண்ணலாம் அப்படி ஒரு கதை பண்ணலான்னு. அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது லோகேஷ் கனகராஜ் அதெல்லாம் தாண்டி சர்பாஸ் பண்ணி ஒன்று கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவரை வச்சுக்கிட்டார். அதை அவர் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண தான் செய்வாங்க. அதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக ஒன்று பண்ணும்போது ஆடியன்ஸ் கண்டிப்பாக அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் மீட் ஆகாமல் அவங்க டிசப்பாயிண்ட் ஆக தான் செய்வாங்க. அதே விஷயம் தான் இந்த படத்துலேயும் நடந்திருக்கு. அண்டு லோகேஷ் கனகராஜ் அவரோட ஸ்ட்ராங் ஜோன் அப்படி நடக்கக்கூடிய இந்த ஆக்ஷனை யூஸ் பண்ணுற விதத்தில் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்தால் பெட்டராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்ட்ரியா அம்பு விடுற சீனு, அம்பு விட்டால் காரெல்லாம் லாரியெல்லாம் பறக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமாக இருந்துச்சு. அதே மாதிரியான ஒரு அபத்தத்தை கார் 98 மாதிரி ஒரு கன்னை வச்சுக்கிட்டு கார் எல்லாத்தையும் பறக்க விட்டு ஒரு கேமில் வரக்கூடிய கிராஃபிக்ஸ் மாதிரியான ஒரு கிராஃபிக்ஸில் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பைக்லேருந்து காருக்கு மாறுறாரு, பின்னாடி உட்காந்துட்டு இருந்த நெப்போலியன் அப்போ எங்கே போனாருன்னு தெரில. யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அந்த சீக்வன்ஸ் அப்படியே படத்தில் எடுத்துருந்துருக்கலாமோ தூக்கிட்டு இருந்திருக்கலாமோன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு ஒரு ஹேண்ட் காம்பேட்டாவோ இல்லை ஒரு கன் காம்பேட்டாவோ வச்சுருந்தா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அதெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த சிஜிக்கு பின்னாடி போய் இதை தான் நான் பண்ணுவேன்னு சொல்லி ஏன் பண்ணாருன்னு புரியல. பட் கைதியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிம்பிளான சிஜியாக இருந்தாலுமே அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். அந்த ஒரு சிங்கிள் ஷாட் வந்து பார்த்திங்கன்னா கார் விட்டு மாறி போகும். அது எல்லாமே அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும். உங்களுக்கு வந்து பெருசாக சிஜின்னு ஃபீலே பண்ண முடியாது. அந்த சின்ன பட்ஜெட் படத்துலேயே வந்து கதைக்கு ஏற்ற மாதிரி பண்ணதால் அவ்வளோ நல்லா பண்ண முடிஞ்சுது. பட் இங்கே சரி நம்மக்கிட்ட பட்ஜெட் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி கதையை விட்டு வெளியே வந்து இப்படி ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லி போகும்போது தான் இந்த மாதிரியான டிசப்பாயின்மெண்ட்ஸ்லாம் ஏற்படுதோ அப்படிங்கிறது ஒரு பர்சனல் ஃபீல். அண்ட் கடைசியாக ஒரு காமெடி பண்ணாங்க பாருங்கள், எதுக்கு உலக நாயகன் அந்த சீனில் வேணும், தளபதி கிட்டே எதுக்கு அவர் பேசணும். அண்ட் அதோட லாஜிக்கை யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்குது. அவரே இவ்வளோ நாள் வந்து ஒரு ட்ரக் ஃபேக்ட்ரியில் இருந்து அப்பாவோட பிரச்சனையால் தான் வந்து அதை கொளுத்திட்டு வந்திருக்காரு. அவர் எதனால் திருந்தினாருன்னெலாம் தெரில, அவர் திருந்தினாரானுமே தெரில. ஏன்னா அர்ஜுனை சாகடிச்சிட்டு அவர் வந்து அந்த சேரில் உட்காந்து சிகரெட்டை தான் பிடிச்சிக்கிட்டு இருப்பார். அவர் இன்னும் டோட்டலாக அதுலேருந்து வெளியே வந்தாருன்ற மாதிரிலாம் அவங்க காட்டவே இல்லை. ஆனால் அவருக்கு கால் பண்ணி இன்னும் இந்தியா ஃபுல்லாக நிறைய இருக்குது, வா நம்ம சேர்ந்து செய்வோம்னு சொல்கிறதெல்லாம், அவன் யாருனே தெரியாமல் நீ ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு அவன்கிட்ட அவன் இன்னும் திருந்தவே இல்லை, அவன் தான் இது எல்லாமே காரணமே அப்படிங்கிற மாதிரி. அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பேண்டு க்ரியேட் பண்ணி அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான வேலைகள் பார்த்தவரை இவர் கால் பண்ணி வா நம்ம போய் அடுத்த வேட்டையை ஆரம்பிப்போம்னு சொல்கிறதெல்லாமே என்னையா ரைட்டிங்கிற மாதிரி இருந்துச்சு. விக்ரமில் ரோலக்ஸ்க்கு ஒரு கிளைமேக்ஸில் ஒரு போர்ஷன் வச்சோம். ஸோ லியோவில் விக்ரமை வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வர படத்தில் எனக்கு தெரிஞ்சு லியோவிலேருந்து விஜய் வந்து ஒரு டைலாக் பேசிட்டு போவார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக எழுதுறது எல்லாத்தையுமே கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ ஒரு முக்கியமான விஷயம் நான் இதை பேசணும்னு சொல்லி நினச்சேன். நிறைய பேர் ட்விட்டர்லேயும் என்னோட கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை வந்து ரத்னா தான் வந்து எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிலாம் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. தயவு செஞ்சு அதை பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட டேரக்டர், உங்களோட ஃபேவரட்டான டேரக்டர் ஒரு விஷயத்தை சொதப்பிட்டாரு அப்படின்னா ஆமாம் அவர் சொதப்பிட்டாருன்றதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த படத்தில் இது வந்து பெட்டராக பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கையோட பாசிட்டிவாக பேசி அடுத்த கட்டத்துக்கு நகர்றது தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு லோகேஷ் கனகராஜே அதை டேரக்ட் பண்ணலை, இதை வந்து இவர் தான் பண்ணார் அவர் தான் பண்ணாருன்னு உங்களோட ஃபேவரட்டான டேரக்டர் மேலே ப்ளேம் விழக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் வந்து அதை ரீடைரக்ட் பண்ணி விடுறது எந்த வகையிலையும் சரியான விஷயமா இருக்காது. ஏன்னா நீங்கள் இன்டர்வியூலாம் பார்த்தீங்கனாலே தெரியும், தீரஜும் ரத்னாகுமார் 2 பேருமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் தான் எங்களோட இன்புட்ஸ் நிறைய இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவுமே வந்து லோகேஷ் அவரே பார்த்துக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி படத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது அந்த ஃபஸ்ட் ஹாஃப் தான். ஸோ ஒரு ரைட்டர்ஸாக அவங்களோட வேலையை அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் லோகேஷ் கனகராஜ் ஒரு ஆக்ஷன் மேலே வச்ச பிலீஃப் வந்து ஏதோ ஒரு இடத்துல லைட்டாக ஒரு மிஸ்கால்குலேஷன் ஆகிருக்கு. இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் லோகேஷ் கனகராஜோட கண்ணியாக இருங்க, விஜய் சாரோட கண்ணியாக இருங்க, என்னாலும் இருங்க. பட் ப்ளேமை தூக்கி வேற ஒருத்தர் மேலே வச்சுட்டு ஈஸியாக வந்து நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது எப்பயுமே ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் இப்படி பண்ணுற விஷயங்கள் தேவையில்லாமல் அந்த ஆர்டிஸ்ட் அண்ட் அந்த கிரியேட்டர்ஸோட
லைஃப்பை அண்ட் அவங்க மைண்டை வந்து பார்த்திங்கன்னா அது போய் டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதை பண்ணாதீங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் நான் சொன்ன மிஸ் பண்ண பாயிண்ட்டில் எதெல்லாம் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் என்ன பண்ணியிருந்தால் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்க முடியும், ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாக நம்ம கமெண்ட்டில் அதை பற்றி பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் லோகேஷ் கனகராஜ் அண்ட் விஜய் சார் ஃபேன்ஸுக்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு கண்டென்ட்டில் வேறு ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, tata, bye bye.